ஹாய் காய்ஸ், மரியம் ஸ்டார்ஸ். இன்றைக்கி என்னப்பா புது வாஷிங் மிஷினை காட்டுறீங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? அது விஷயம் என்னென்னா, இந்த மாதிரி இருந்த ஒரு வாஷிங் மிஷினு ரொம்ப அன்கண்டிஷனலாக போயிடுச்சு, போடுன்னு டெர்த் ஆயிடுச்சு. அவங்க கஸ்டமர் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு சிம்பிளாக ஏதாவது ரெடி பண்ணி தாங்க, ரொம்பலாம் செலவழிக்க வேணாம் அப்படிங்கிறாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணிக்கிறோம், இருக்க போர்டெல்லாம் பிடுங்கி போட்டுட்டு நம்ம ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினை மேனுவல் வாஷிங் மிஷினாக மாற்ற போகிறோம். அதாவது என்ன விஷயம்னா, இதில் வந்து மோட்டரும் ட்ரைன் மோட்டரும் நல்லாயிருக்கு. அந்த 2 பார்ட்ஸ் மட்டும் தான் தேவை, மற்ற எதுவுமே தேவையில்லை. டோர் சுவிட்சு, ப்ரெஷர் சென்சாரு, இன்லெட் வால்வு எதுவுமே நமக்கு தேவையில்லை. அதெல்லாம் நம்ம டிஸ்கனெக்ட் பண்ணியாச்சு. ஓகே, இப்போ மோட்ரு, ட்ரைன் மோட்ரு மட்டும்தான் நமக்கு தேவைப்படுது. அதை ரெண்டையும் நம்ம செக் பண்ணியாச்சு, பர்ஃபெக்டாக இருக்குது. ஏன்னா வாஷிங் மிஷினோட டாப் கவரை மட்டும் நம்ம கழட்டிட்டு கடைக்கு வந்துட்டோம். ஏன்னா இதை கொஞ்சம் நம்ம கட்டிங்லாம் பண்ணி சுவிட்செலாம் செட் பண்ணி டைமரும் செட் பண்ண வேண்டியது. இப்போ வந்து நம்ம டைமர் வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு ப்ராப்பராக. இது வந்து என்னன்னா, நம்ம மேனுவல் வாஷிங் மிஷினில் இருக்க டைமர் தான். 15 நிமிஷம் லெஃப்ட் அண்ட் ரைட் ஓடும். இப்போ வந்து நம்ம ட்ரெயினுக்கும் ஸ்பின்னுக்கும் 2 சுவிட்சு செட் பண்ணுறோம். அதாவது ட்ரெயின் எப்படின்னா, நம்ம வர ஃபேஸை டேரெக்டாக சுவிட்ச் கண்ட்ரோலில் கொடுத்துட்டு ட்ரெயினுக்கு கொடுத்துருவோம். நம்ம சுவிட்சு போட்டால் ட்ரெயின் மோட்ரு வந்து ஓப்பன் ஆகும். ஆனால் ஸ்பின்னுக்கு வந்து என்னென்னா 2 வே சுவிட்ச் கொடுக்குறோம். 2 வே சுவிட்ச் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, ஸ்பின் போடும்போது அந்த மோட்டருக்கு ஒரு சைடு சப்ளை போகும், நமக்கு டேரெக்டாக அந்த டைமருக்கு போகிற சப்ளை கட் பண்ணி விட்டுரும். ஒன்று டைமருக்கு போகணும், இல்லை ஸ்பின்னுக்கு போகணும். அதனால் 2 வே சுவிட்சு வெற்றிகரமாக நம்ம போர்டை பிடுங்கி போட்டுட்டு ஒரு டைமர் சுவிட்சையும் 2 நார்மல் சுவிட்சையும் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம இதை சைட்டுக்கு எடுத்துக்கிட்டு போவோம். ஓகே கைஸ், இப்போ நம்ம சைட்டுக்கு வந்து அந்த இதை எடுத்துகிட்டு வந்தாச்சு. என்ன விஷயம்னா, நம்ம இந்த மாதிரி தான் நம்ம வயரிங் கொடுத்துருக்கோம். அதை தான் நம்ம மேனுவலாக வந்து போட்டு காமிச்சிருக்கோம் உங்களுக்கு. ஒரு 1 வே சுவிட்சு, ஒரு 2 வே சுவிட்சு, ஒரு டைமரு, ஒரு வாஷ் மோட்ரு, ஒரு ட்ரைன் மோட்ரு, மொத்தமே 5 பார்ட்ஸ் தான் இருக்குது. 5 பார்ட்ஸுக்கு நம்ம லைன் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி லைன் கொடுத்துருக்கோம். ஓகே, இப்போ சைட்டுக்கு கொண்டு வந்தாச்சு. கடைசியாக கொண்டு வரும்போது இந்த கண்டிஷனில் தான் சைட்லேருந்து நம்ம அந்த வாஷிங் மிஷினை வந்து விட்டுட்டு வந்தோம். மேலே டாப் கவர் மட்டும் கட்டிட்டு வந்தோம். இப்போ டவரை கவரெல்லாம் ப்ராப்பராக ஃபிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி லைன் கொடுத்தாச்சு. நம்ம அந்த இதில் போட்டுக்க டயக்ராம் படி அந்த வாஷிங் மிஷினுக்கு வந்து லைன் கொடுத்தாச்சு. மற்ற வயர் எல்லாத்தையுமே டிஸ்கனெக்ட் பண்ணி விட்டு எடுத்தாச்சு. ப்ராப்பராக லைன் கொடுத்தாச்சு. ஓகே, இப்போ வாங்க நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம். லெஃப்ட் ரைட் சுற்றிட்டு இருக்கோம். நீங்கள் சுற்றி முடிஞ்சோன்னா ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆயிரும். ஆஃப் ஆனோடனே ட்ரெயின் போட்டிங்கன்னா தண்ணி சல்லுன்னு வெளியே போகும். வெளியே போயிருச்சாக்கா, வெளியே போன பிறகு இது போட்டிங்கன்னா புளிஞ்சிடும். நல்லா புளிஞ்சு தந்துடும். புளிஞ்சது போதும் அப்படின்னா இதை அமுத்தி விட்டுருங்க. சுற்றுறது ஆட்டோமேட்டிக்காக ஸ்லோ சுற்றுறது நிற்கு. தண்ணி ஆனால் போய்கிட்டு இருக்கும். தண்ணி தான் போயிட்டு இருக்கும். இதே அமுத்திங்கன்னா டபுள் நின்றுடும். தண்ணியே நின்றும், எல்லாமே நின்றும். ஓகேங்க, கஸ்டமருக்கு ப்ராப்பராக அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. அதை டெமோவும் காமிச்சாச்சு. அதாவது என்ன விஷயம், அந்த ரெட் கலர் நாப் இருக்குல்ல, அதை ஃபுல் ரொட்டேட் பண்ணால் 15 மினிட்ஸ் லெஃப்ட் அண்ட் ரைட்டு வந்து நம்ம நார்மலாக மேனுவல் வாஷிங் மிஷின் ஓடுற மாதிரி ஓடும். ஓடி முடிஞ்சு ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆயிரும். ஸ்டாப் ஆனோடனே நம்ம ட்ரெயின் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ட்ரெயின் ஆகும் ஃபுல்லாக தண்ணி. அதுக்கு ஸ்பின் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஸ்பின் ஆகும். ஓகே, இந்த வாஷிங் மிஷினை நீங்கள் எப்பயும் போல் மனம் போல் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்பின்னு மட்டும் வேணும்னா ஸ்பின் யூஸ் பண்ணிக்கலாம், வாஷ் மட்டும் வேணும்னா வாஷ் யூஸ் பண்ணிக்கலாம். அது என்ன விஷயம்னா, இந்த ஹையர் வாஷிங் மிஷினை மட்டும் இல்லை, எல்லா வகையான வாஷிங் மிஷினை இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினை மேனுவல் வாஷிங் மிஷினை மாற்றலாம். அதாவது என்ன விஷயம்னா, கஸ்டமர் வந்து எனக்கு ரொம்ப கம்மியாக சிம்பிளாக ஏதாவது பண்ணித்தாங்க, அதுக்கு இல்லைனா எனக்கு தண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்காக வரதுக்கு ப்ரொவிஷன் கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக போர்டு வேலை செய்யும் போது கூட நான் என்ன பண்ணேன், தண்ணியை மேனுவலாக தான் ஊற்றி ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதனால் எனக்கு அப்படியே பண்ணித்தாங்க அப்படின்ட்டு. இப்போ ஓகே சார், ரொம்ப நல்லதாக போச்சு. உங்கள் ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினை மேனுவல் வாஷிங் மிஷினாகவே மாற்றி தந்துடுறேன். உங்களுக்கு தண்ணி எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கிட்டு நீங்கள் எப்பயும் போல் மேனுவல் வாஷிங் மிஷின் மாதிரி நீங்கள் துவச்சி ஆப்ரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெளிவாக பண்ணியாச்சு. அதுக்குள்ள நம்ம சுவிட்சுக்கு மேலே நம்ம ட்ரெயின் ஸ்பின்னு கரெக்டாக எழுதி நம்ம மேலே கர்நாடக ஸ்டிக்கர் ஒட்டியாச்சு. இன்கேஸ் அவங்க துணி போடும்போது இடும்போது அழியாது. அந்த கர்நாடக ஸ்டிக்கர் பிஞ்சால் தான் அழியும். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.